இன்னைக்கு பள்ளிபாளையம் சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் அதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் சோம்பு அதெல்லாம் போட்டு நல்லா வணங்கிட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு மிளகா நம்மளுக்கு ஒரு 7-8 மிளகா பூண்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அது நல்லா வதங்கணும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கழுவி வச்ச சிக்கன் போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு திருப்பி அந்த 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம காரமாக வேணால் நம்ம மசாலா பொடி வேணால் போட்டுக்கலாம். காரம் வேண்டாம்னா அந்த மசாலா இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நேம் பள்ளிபாளையம் சிக்கன். இது சூப்பராக இருந்துச்சு. இது நாட்டுக்கோழி சிக்கனில் பண்ணுவாங்க. நான் வெள்ளைக்கோழி சிக்கனில் பண்ணியிருக்கேன். ஐயோ, மறக்காமல் இதை சிக்கன் எடுத்தால் ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லா மசாலாவும் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் கறி லீவ்ஸு அது கொரியாண்டர் போட்டு நல்லா இது பண்ணிட்டேன். அவ்வளோதான், ரெடி. இதை ஒயிட் ரைஸ்க்கு இல்லை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான்.